இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் வாழ்த்துக்கள். இதனால் என் தேவனாகிய கர்த்தர் நமக்காய் கொடுக்கிற வசனமானது ஏசாயா திருக்கசன புஸ்தகத்தில் 38 19 வசனம். நான் இன்று செய்கிறது போல உயிரோடு இருக்கிறவன் உயிரோடு இருக்கிறவனே உம்மை துதிப்பான். இன்று நான் செய்கிறது போல உயிரோடு இருக்கிறவன் உயிரோடு இருக்கிறவனே உம்மை துதிப்பான். அன்பானவர்களே, துதியினுடைய ஸ்தோத்திரத்தினுடைய பாடலுடைய ஆராதனையினுடைய ரகசியம், ஆராதனை ஒரு மனிதனுடைய அழிவை அழிக்கும். இங்கே எசேக்கியா என்ற ஒரு ராஜாவுக்கு ஆண்டவரே சொல்றார், நீ சாக போற, வீட்டின் காரியங்களை ஒழுங்காக்குன்னு. அந்த மனிதன் சோறு பக்கமாய் திரும்பி ஜெபித்து ஆண்டவர்கிட்ட கேட்கிறார்ப்பா, மரணம் உங்களை துதிக்குமா? செத்தம் உங்களை துதிப்பானா? உயிரோடு இருக்கிறவன் நான் இப்ப செய்யறேன் பார், நான் உயிரோடு இருக்கும் போது மட்டும் நான் உங்களை துதிக்கல, உயிர் போகுதுன்ற நிலையில கூட நான் உங்களை துதிக்கிறேன். உயிரோடு இருக்கிறவன் உயிரோடு இருக்கிறவனே உம்மை துதிப்பான். இந்த காலவேளை நம்ம எல்லாம் ஏஞ்சோம், அன்றவங்களை உயிரோடு எழுந்திருக்க செஞ்சாரு. சாகர நிலைமையில இருக்கிற எசேக்கியா ராஜா தன் சாவை ஜெயிக்க துதிச்சான். இன்னைக்கு நீங்களும் நானும் பிரியமானவர்களே உயிரோடு இருக்கிறோம். உயிரோடு இருக்கிறதுக்கான காரணத்தை எசேக்கியா ராஜா சொன்னார், உம்மை துதிப்பான். துதிக்கலாம், துதி மரண கயிறை, துதி வியாதியை, துதி தரித்திரத்தை, துதி பற்றாக்குறையின் கயிறுகளை அறுத்து உன்னை வாழ வைக்கும். இசையாவுக்கு தேவன் எப்படி 15 ஆண்டுகளை குட்டி கொடுத்தாரோ அதே போல ஆயுசையும் சுகத்தையும் சந்தோஷத்தையும் உங்களுக்கு குட்டி கொடுப்பார். கண்களை முடினவளாய் தேவனை நோக்கி பார்த்து நாம் ஜெபிக்கலாம். அன்பின் தகப்பனே, வாழ்வின் ரகசியம் இந்த காலவேளை எங்களுக்கு வெளிப்பட்டதற்காக நன்றி. உயிரோடு இருக்கிறதன் காரணத்தை வெளிப்படுத்தினீங்க. உயிரோடு இருக்கிறவனே உம்மை துதிப்பான். ஆமாண்டவர், எங்களை துதிக்க செஞ்சீங்க, கேட்கிறவர்களும் உம்மை துதிக்கட்டும். அதனால் எல்லா மரண கயிறுகளையும் அவர்கள் அறுக்கட்டும், சுகமாய் வாழட்டும். கர்த்தரபடி செய்ததற்காக நன்றி. இயேசுவ நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். வாழ்வே நீர்தானையா, வாழ்வே நீர்தானையா, வாழ்வே வாழ்வே நீர்தான்.
God bless you, church. Have a blessed day. Barakada padiki. Priyamalaye, idha neenga mattavangalodu share panni subscribe pannunga. Kathrungalai aasirvadippar. Amen.